ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சத். நாராயணம் நமஸ்கிருதம் நரம் சிவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेनो नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. எல்லாரும் हरे कृष्णा हरे कृष्णा Krishna, हरे Krishna, Hare Hare, Hare Rama हरे राम Rama Hare Hare, राम राम Hare हरे Krishna, हरे. Hare எல்லாரும் Krishna, हरे Krishna कृष्णा Krishna, Hare Hare, कृष्णा Hare कृष्णा Rama, Hare हरे Rama, हरे. Rama Rama, Hare हरे Hare, राम हरे Hare राम Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare हाँ Hare. हरे हरे. हरे कृष्णा. क्षीरेर उपरे पृष्ठे सामुख्ये दुई पाशे पादमध्ये पीरागे लागुडा देखी लोक हासे. हरे कृष्णा. Shirera upare priste sammoge tuyi bacha pada matye praya lakuda dehi loha hase. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சக்கரத்தை சுழற்றி தடியை எறிந்தார். சில நேரங்களில் அவரது தலைக்கு மேல், சில நேரங்களில் அவரது முதுகுக்கு பின்னால், சில நேரங்களில் அவருக்கு முன்னால், சில நேரங்களில் அவரது பக்கவாட்டில் மற்றும் சில நேரங்களில் அவரது கால்களுக்கு இடையில். இதை கண்டு மக்கள் அனைவரும் சிரித்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்யா அது சொல்லவே இல்லைங்க மாதாஜி. சாரி மாதாஜி. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய நித்யானந்தா. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा. Jai Shri Nityananda. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. Thank you so much Vijay Kumari Mataji. Hare Krishna. தேங்க்யூ மாதாஜி. So basically ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா வந்து எதுக்கு இந்த கான்டெக்ட் வருது, எதுக்கு அவர் குச்சி தூக்கி போட்டுட்டு இருக்காரு? நந்தோஷத்துக்காக மாதாஜி எல்லாரும் வந்து விளையாடுறாங்க மாதாஜி. அப்ப வந்து நீங்க வந்து அந்த இதை இடையராக நீங்க இது பண்ணுனீங்கன்னா, நீங்க அதை சுத்துனீங்கன்னா தான் நான் இது ஒப்புத்துக்குவேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அதனால அவர் அதை பண்ணிட்டு இருக்காரு. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் விஜயகுமாரி மாதாஜி, நீங்க வந்து இந்த சாட்டர்டே வந்து ஃப்ரீயா இருப்பீங்களா? ஈவினிங் 8 to 9:30. எஸ் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. நீங்க கொஞ்சம் எக்ஸாம் கோஆர்டினேட் பண்ணணும். நீங்க ஆல்ரெடி முடிச்சிட்டீங்களா? அதனால எஸ் மாதாஜி முடிச்சிட்டேன். हरे कृष्णा. अलात चक्रेरा प्राया लागुद प्रीरागा देखी सर्व लोका चित्ते चमत्कार पाया. அல்லாத சந்திராய லகுட பிராய தேகி சர்வ லோகா சித்தே சமத்காரபாய. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கம்பினை நெருப்பு வளையம் போன்று சுற்றிய போது அதை கண்டு அனைவரின் இதயத்திலும் வியப்பு ஏற்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து என்ன ஆகுனா, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து அந்த குச்சி அப்படி திருப்பினது வந்து நம்ம கூட பண்ணுவோம் தெரியுமா? ஒரு ஸ்டிக்கர் திரும்பினா அப்படியே நெருப்பு மாதிரி வருமே, அந்த மாதிரி வந்து எல்லாரும் வந்து அப்படி ஆச்சரியமா தெரிஞ்சிச்சு. இது நம்ம பார்த்திருப்போம் இதுல எல்லாம், அந்த ஊர்கோலத்துல எல்லாம் சிலர் வந்து அந்த நெருப்பையே திருவிழாக்கள் எல்லாம் செய்வாங்க. சிலம்ப ஆட்டம்னு சொல்லி ஆடுவாங்க மாதாஜி. சிலம்ப ஆட்டம், பட் அதுல ஃபயர் வராது. இது வந்து நெருப்பே அது சொல்றாங்க. ஃபயர் வரும். இந்த முதல்ல ஆடினார்ல அது இதெல்லாம் சிலம்பாட்டம். இது வந்து அந்த சர்க்கிளா சுத்துறச்சே அது வந்து நெருப்பே அங்க வர்ற மாதிரி அந்த ஸ்பீட்ல சுத்துது அப்படின்றது அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட்
ये मत नित्यानंदा प्रिय राय लगुड़ा के बूझी बेताहा दुनारा गोप भाव गुड़ा एयी मद नित्यानंद पिराय लकुटा के पूजी बेताका துகார கோப பாவ கூட்டா. நித்யானந்த பிரபுவும் கம்பினை சுழற்றி விளையாடினார். இடையர்களின் மனோபாவங்களில் அவர்கள் எவ்வளவு ஆழமாக மூழ்கியிருந்தனர் என்பதை யாரால் புரிந்து கொள்ள முடியும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நித்யானந்தா பிரபு வந்து அப்படி இவரே சொல்ல முடியாது. அவர் என்ன ஆவாருன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. நித்யானந்தா பிரபு யாருங்க? பலராமர் மாதாஜி. ஆமா, அவர் வந்து அதை சுத்தினாரு வச்சுக்கோங்களேன். இன்னும் எவ்வளவு ஆட்டம் ஆக போகுதுன்னு பார்க்க முடியும். என்னால அவர் என்ஜாய் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து இத வந்து இந்த பாவம் வந்து நான் அடிக்கடி எதுக்கு சொல்றேன்னா, புது ஸ்டூடெண்ட்ஸும் வருவாங்க. பலராம் பிரபு நித்யானந்தாவா வரச்சு அவதூதான்ற பேர் எடுக்கிறாரு. ஏன் அப்படி எடுக்கிறாரு? ஏன் அவதூதான்னு சொல்றாங்க? எந்நேரமும் அவர் வந்து காமெடி பண்ணிட்டே இருப்பாரு மாதாஜி. அப்படின்னு எப்பவுமே பகவானை நினைச்சுக்கிட்டு எல்லாமே பகவானை பத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால மாதாஜி. இல்ல, அப்ப வந்து அவதூதான் வராதே, பக்தர் தானே வரும். ஏன் அவதூதா? அவர் காமெடி பண்ணிட்டே இருப்பாரு மாதாஜி. பரமஹம்சா ஸ்டேஜ் பரமஹம்சா ஸ்டேஜ்லயே ஒரு என்ன சொல்றது, புரிஞ்சுக்கவே முடியாது அந்த பாவத்தை. பரமஹம்சா மறந்தவரா இருப்பாரு மாதாஜி. சோ ரொம்ப ஒரு பயங்கர என்ன சொல்றது, கன்ஃபியூஷன். அவர் வந்து யாருமே ஜட்ஜ் பண்ண முடியாது இப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ வந்து அவங்க விதி பண்ணி பண்றது இல்லையா? பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க பியாண்ட் தட் விதி. ரைட்? நம்ம எல்லாம் என்ன பண்றோம்? விதிப்படி பண்றதால we are called வைதி சாதனா பக்தர்கள். ரைட்? இப்போ வந்து நிறைய பேரும் வைதி சாதனா பண்றாங்க. ஜனக மகாராஜோ, யுதிஷ்டரோ, இல்ல மகாஜன்ஸே எடுத்துக்கோங்க, சிவா, பிரம்மா, இந்த பசங்க இவங்க எல்லாம் பண்றாங்க. ஏன் அப்படி ஃபாலோ பண்றாங்க? அவங்க நம்ம எல்லாம் வைதி சாதனா பண்ணணும், இவங்க ஏன் அப்படி பண்றாங்க? எல்லாருமே கிருஷ்ணருக்கு கீழே தானே மாதாஜி இருக்காங்க. அது என்னோட கொஸ்டின் அது இல்ல. என் கொஸ்டின் வந்து நம்ம எல்லாம் வைதி சாதனை பண்றோம். ரைட்? இவங்க எல்லாம் எக்ஸால்டட் டிவோட்டீஸ் வைதி சாதனை பண்றாங்களா, பண்றது இல்லையா? பண்றாங்க மாதாஜி. ஏன் பண்றாங்க? எந்த நிலைக்கு போனாலும் அந்த வந்து கடைபிடிக்கணும், விடக்கூடாதுங்கிறதுதான் முறை. எந்த பொசிஷன்ல இருந்தோ விடக்கூடாது அப்படின்னு அவங்க ஆல்ரெடி அந்த லெவல்ல இருக்காங்க. ஏன் மாதாஜி அப்ப ஃபாலோ பண்றாங்க? ஏன்னா அதை சொல்லி கொடுக்கறதுக்கு. என்ன மல்லிகா மாதாஜி இந்த இப்படிதான் இருக்கணும் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு அவங்க எக்ஸாம்பிளா இருக்காங்க. இப்போ அதெல்லாம் பியாண்ட், இப்போ சொல்லி கொடுக்குற ஸ்டேட்ல கூட தாண்டின ஒரு ஸ்டேட் பரமஹம்சா ஸ்டேட். ரைட்? அதுல ஹையஸ்ட் ஸ்டேஜ் தான் நித்யானந்தாவோட ஸ்டேஜ். என்னன்னா அதெல்லாம் தெரியாது, எப்பவுமே பரவச நிலையில. எக்ஸாக்ட்லி, எப்பவுமே எக்ஸ்டட்டிக்னால அவர் அந்த பரவச நிலையை ஒண்டிதான் ஃபாலோ பண்ணுவாரு. இப்போ ஒரு நிறைய ரூல் இருக்கு. ரைட்? ஒரு அந்த ஸ்பிரிச்சுவலி இருக்கிறவங்க நம்மளே என்ன படிச்சோம்? ரைட்? சங்க வர்ஜிதக, அதாவது தப்பான சங்கத்துல இருக்கக்கூடாதுன்னு. அதனால ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபு வெளில நின்றுட்டு அச்சோ இங்க வந்து குடிச்சிட்டு இருக்காங்களே, யார் உள்ள போவாங்கன்னா எல்லாரும் பார்ப்பாங்க. அவங்களால போக முடியாது, ஏன்னா விதிப்படி ஒரு ஆல்கஹால் இடத்துக்கு போக முடியாது. ஆனா நித்யானந்தா பிரபு வந்தோடனே அங்க போய் ஹரே கிருஷ்ணா சொல்லிடுவான், ஓகே. ஏன்னா எப்படி சுகதேவ் கோஸ்வாமி உடல்ல வந்து ஆடையே இல்லைனாலும் குழந்தை அந்த பெண்கள் வந்து கஷ்டப்படலையோ, நித்யானந்தாவோட மனசு வந்து அவ்வளவு பியூர். ரைட்? இப்போ ஒரு சின்ன நம்ம குழந்தைய கூட ஆல்கஹால் ஷாப்புக்கு அனுப்ப பயப்படுவோம், ஏன்னா குழந்தை வந்து அப்சர்வ் பண்ணி காப்பி பண்ணிக்கோன்னு. ஆனா ஒரு வயசு குழந்தை எடுத்துன்னு போனா பெருசா ஒரு டிஃபரன்ஸ் இருக்காது, ஏன்னா அந்த குழந்தைக்கு புரியாது. கரெக்டா? அதே மாதிரி நம்ம ஸ்ரீகிருஷ்ணா சைத்தன்யா வந்து அவர் நித்யானந்த பிரபு போயிட்டு சொல்லிட்டு வானா போயிட்டு வருவாரு. அப்போ மாதாஜி என்ன மாதாஜி அவருக்கு ரூல் இல்லையானா இஸ் பியாண்ட் ரூல்ஸ். அதுதான் நித்யானந்த பிரபு. அவர் கையில ஒரு குச்சி இருந்தா எப்படி இருக்கும் நாங்க நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. சரியா? இப்ப நித்யானந்த பிரபு யாரு? பலராமர். மாதாஜி. பிளஸ் பலராமர் பிளஸ் எல்லாமே பிளஸ் ஆகும். ரைட்? நம்ம பார்த்தோம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து யாரு அப்படின்னு கேட்கறச்சு நீங்க வந்து சொன்னீங்க அவர் வந்து இந்த மாதிரி நிறைய. ரைட்? அவர் யாருன்றது அப்புறம் வரேன். ஃபர்ஸ்ட் இப்ப பலராம் யாரெல்லாம் என்ன காம்பினேஷன்ல வருது? பலராம்லயே காம்பினேஷன் வரும் பிளஸ். எல்லாமே தெரியும் உங்களுக்கு. பலராம் யார் என்னவாலாம்? எக்ஸலென்ட். ஆதிசேஷா ஒண்ணு. நெக்ஸ்ட் லட்சுமணன் மாதாஜி. இல்ல அப்படி காம்பினேட் ஆகுது, பர்ஃபெக்ட். பட் இந்த தடவை இல்ல. அனந்த சேஷா, பலராம் பிளஸ் அப்படியே அந்த சார்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்துடும். ஐஸ்வர்யா. ஐ டோல்ட் அந்த சார்ட் பலராம்ல இருந்து எது நெக்ஸ்ட் வருது?
இந்த கொடை இதெல்லாம் சங்கர்ஷனரா மாதாஜி. சங்கர்ஷனா எக்ஸலண்ட். எந்த சங்கர்ஷனா? முதலாம் மூல முதலாம் சங்கர்ஷனா. மூல சங்கர்ஷனா. முதலாம் So, பலராமன், அதுக்கப்புறம் அனந்த சேஷா, மூல சங்கர்ஷனா, அதுக்கப்புறம் வந்து அந்த மூல சங்கர்ஷனா வந்து கடைசியில நம்ம பூமி வரதுக்கு முன்னாடி என்ன வருது? என்ன அவதாரங்கள் வருது? என்ன இன்கார்னேஷன்? பூமி வரதுக்கு முன்னாடி லக்ஷ்மணரா, என்ன இன்கார்னேஷன்? மகாவிஷ்ணு. சோ அந்த 3 விஷயங்களும் 3 இஸ் கால்ட் புருஷாவதாரங்கள், ரைட்? அந்த 3 மகாவிஷ்ணு அந்த 3 விஷ்ணுக்கள் யாரு? காரணோத கஷாய விஷ்ணு, கர்ப்போத கஷாய விஷ்ணு, சீரோத கஷாய விஷ்ணு. எல்லா காம்பினேஷன் தான் நித்யானந்தா பிரபு. புரியுதுங்களா? 3 பேரை விரிவதேர். சோ எவ்ரிபடி இப்போ ரிப்பீட். யாராவது ஒருத்தங்க மல்லிகா மாதாஜி ஒண்டி சொல்லட்டும். யாரெல்லாம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆதிசேஷன், பலராமர், பலராமருக்கு அடுத்தது வந்து அவர் சங்கர்ஷ்ணர், சங்கர்ஷ்ணர் நாராயணர். அந்த செப்பரேஷன்ல என்னவா நித்யானந்தா ஒண்டி இருக்காருங்க. மூல சங்கர்ஷனர், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் 3 என்ன சொன்ன? 3 புருஷாவதாரங்கள். காரணோகதாய் விஷ்ணு, கர்ப்போகதாய் விஷ்ணு, க்ஷீரோகதாய் விஷ்ணு. மாதாஜி இதுதான் நித்யானந்தா பிரபு. ஓகே, இனிமே அதான் சொன்ன. நீங்க எல்லாம் மல்டிபிள் தெரியணும். நெக்ஸ்ட் போலாம் மாதாஜி. சோ ஏன்னா இப்ப வந்து ஃபர்ஸ்ட் இது சொன்னா உங்களுக்கு புரியாது, தலைக்கு மேல போகும். இப்ப தலைக்கு மேல போட்டோம் நம்மளுக்கு. ஏன்னா நம்ம ராகானுக்காக போனோம்னா நம்ம தலை மேல பார்த்தாதான் போக முடியும். சரிங்களா? தயவு செஞ்சு பேப்பர் பேனா கொண்டு வாங்க. ஹரே கிருஷ்ணா. எப்பயும் கையில வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் மாதாஜி. வெரி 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 நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரதாப் ருத்ரேராஜ்ஞானா பந்திச்சா துளசி ஜெகநாதேரா பிரசாதா வஸ்ர ஏகலானா ஆசி. பிரதாப ருத்ரேராஞ்சயா பதிச்சா துளசி ஜெகநாதேரா பிரசாதா வஸ்ர ஏகலனா ஆசி. மொழிபெயர்ப்பு. மகாராஜா பிரதாப ருத்ரரின் கட்டளைப்படி கோயில் கண்காணிப்பாளர் துளசி ஜெகநாதர் பயன்படுத்திய துணிகளில் ஒன்றை கொண்டு வந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பிரதாப் ருத்ரா வந்து என்ன பண்றாரு? அவர் வந்து எல்லாம் கொண்டு வர்றாரு அப்படின்றத பார்க்க முடியும், ரைட்? பத்மா மாதாஜி இருக்காங்களா? இல்லையா? பிரபு ஹரே கிருஷ்ணா. யாருமே பேச மாட்டேன்றீங்களே. சொல்லுங்க மாதாஜி. ஓகே, சொல்லுங்க மாதாஜி. வெரி நைஸ். பிரபு சசனு தாசாவா உங்க பேரு? நானா வச்சிருக்கேன் மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபு. அதான் என்னடா பாக்குறேன். கிருஷ்ணமூர்த்தி பிரபு, நம்ம பிரதாப் ருத்ரா யாரு? தெரியல மாதா, நீ தான் சொல்ல, நான் கேட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் யாருக்கு தெரியுமோ அவங்க ஒண்டி சொல்லுங்க. சர்வதாசா பிரபு சொல்லட்டும். அரசன் மாதாஜி. இருங்க, கரெக்ட் நேம் சர்வதாசா பிரபு. மன்னர் மாதாஜி. மாதாஜி இந்திரன் பிளஸ் இந்திரியம் துணால். கரெக்ட். இந்திரத்யும்னா மகாராஜ். இந்திரத்யுமன் இந்திர மாதாஜி. ரெண்டு காம்பினேஷன். வெரி நைஸ். ஹரி போல். வெரி நைஸ். சோ பிரபு எல்லாருக்கும் எதுக்கு சொல்றேன்னா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அப்பதான் தெரியும் என்ன எஃபெக்ட் இவங்கள்துன்னு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு பிரபுவை கேட்டீங்கன்னா கொஞ்சம் அவரை பேச விடுங்க, மத்தவங்க எல்லாம் குடிக்காதீங்க, வெயிட் பண்ணுங்க. பஹுமூல்ய வஸ்திர பிரபு மஸ்தேக பந்திலா ஆச்சாரியாதி பிரபு ரக்யா நிராபாரா இலா. பகுமூல்ய வஸ்திர பிரபு மஸ்தக பந்திலா ஆச்சாரிய பிரபு பரேலா. Hare Krishna Mataji. Sorry Mataji. Translation. This valuable cloth was wrapped around the head of Sri Chaitanya Mahaprabhu. The other devotees, headed by Advaita Acharya, also had cloths wrapped about their heads. Hare Krishna Mataji. சரி, அந்த ஜெகநாத் அந்த துணியை வந்து அவங்க தலையில வந்து என்ன சொல்லுவோம், நம்ம கிரீடம் இல்ல என்ன சொல்லுவீங்க, டர்பன் மாதிரி கட்டி வைக்கிறாங்க அப்படின்றத பாக்கணும். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். கானானி கூட்டியா ஜெகநாத துயி ஜனா ஆவேஷ விலாயிஷா கரே சிலய ததனா. கானானி கூட்டியா ஜெகநாத துயி ஜனா ஆவேஷ விலாயில கரேச்சில சததனா. பரவசத்தில் நந்த மகாராஜராக வேடமிட்டிருந்த கானாய் குடியாவும் அன்னை சோதையாக வேடமிட்டிருந்த
ஜெகநாத மாகிதியும் தங்களது இல்லத்தில் சேர்த்து வைத்திருந்த எல்லா செல்வங்களையும் விநியோகம் செய்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து அவங்க ரோல் பண்றாங்க இல்ல, ரைட்? இப்ப வந்து கானானி குட்டியாவும் அப்புறம் ஜெகநாத மாஹிதா அவங்க 2 பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அந்த நந்த மகாராஜ் அண்ட் யசோதா மையா வச்சுட்டு எல்லாருக்கும் வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, அந்த எனாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க டிராமாவை. நெக்ஸ்ட், देखी महाप्रभु पदा संतोष पाइला माता पिता ஞானே दूहे नमस्कार कैला. देखी माता प्रभु पदा संतोष पाइला மாதா பிதா ஞானே துகே நமஸ்கார கைலா. இதை கண்ட ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு மிகவும் மகிழ்ச்சியுற்று அவர்களை தாய் தந்தையராக ஏற்று வணங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதை பார்த்துட்டு அவர் கும்பிடுறாரு. ஏன் கும்பிடுறாரு? உண்மையாகவே அவர் வந்து நினைச்சு அந்த லீலையை நினைச்சு ரொம்ப ஹாப்பி பண்ணி தாய் தந்தையாவே நினைச்சு கும்பிடுறாரு மாதாஜி. கரெக்ட். ஏன் கும்பிடுறாருன்றது ஓகே, பட் அவர் ஏன் கும்பிடணும் தாய் தந்தையா? அவருக்கு அவங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்? ஏன் கும்பிடுறாரு? நந்தகோபரையும் யசோதாவையும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. எக்ஸலென்ட். சோ அவர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரா இருக்காரு. இப்போ பாவம் மாறுது, ரைட்? நம்ம அவர் பாவம் ஆகிறச்சே நம்மளும் பாவம் மாறணும். நம்மளுக்கு மாற வேணாம், நம்மளுக்கு அதான் ப்ராப்ளம். நம்ம பாபா ஸ்டேஜ்ல இல்ல, பட் அட்லீஸ்ட் நம்ம காதுல கேட்டுக்கிறோம், ரைட்? சோ இதுதான் விஷயம். இப்போ நம்ம எல்லாரும் ஸ்ரவணம் பண்றோம் இல்லையா? ஸ்ரவணம்ன்றது கீர்த்தனம் என்ன? பகவானுடைய புகழை பாடுதல் பாட்டு பாடுறது. ஓகே, எனக்கு பாட்டு வராது, நான் என்ன பண்ணேன்? அவர் புகழ சொல்லலாம் மாதாஜி. கீர்த்தனம் இன்க்ளூட்ஸ் நாட் சிங்கிங். கீர்த்தனம் எவ்ரிதிங். ஜபா லவுடா சொன்னா கூட அதுக்கு பேர் கீர்த்தன் தான். சோ அதை வந்து தெரிஞ்சுக்கணும், ரைட்? சோ அதனால ஸ்ரவணம் பண்றது கேட்கறது சொல்றதுனா கீர்த்தன். இப்போ நீங்க எல்லாம் வைதி சாதனா பக்தியில நம்ம எல்லாம் இருக்கோம், கரெக்டா? இப்போ நம்ம பண்ற சங்கீர்த்தன் ஆர் வாட் எவர் ஸ்ரவணம் அண்ட் கீர்த்தனுக்கும் அங்க நம்ம பாபா ஸ்டேஜ்ல சங்கீர்த்தனுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா? ஒண்ணா இருக்கு மாதாஜி. இருக்காது மாதாஜி. ஓகே, இருக்காதுன்றவங்க ஒரு சைடுல இருக்கட்டும். இருக்கோன்றவங்க என்ன டிஃபரன்ஸ்? அவங்க வந்து ரொம்ப ஆழ்ந்து பண்ணுவாங்க மாதாஜி. நமக்கு வந்து அந்த அளவுக்கு சங்கீர்த்தன் வராது. அந்த ஒரு பரவச நம்மளோட ப்ராப்ளம். நான் அதை பத்தி சொல்ல, நான் நம்ம ப்ராப்ளம் பத்தி சொல்ல. நீங்க சொன்ன ஐடியா கரெக்ட். நம்மளுக்கு அவங்களுக்கு ஆயம் இருக்கு, ஓகே. பட் அந்த கேக்குற அந்த சங்கீர்த்தனோட குவாலிட்டியே டிஃபரெண்டா இல்ல? அதே இருக்காங்க மாதாஜி. நம்ம வந்து அப்பப்ப பௌதீகத்துல நம்ம போயிடுவோம் மாதாஜி. நம்மள பத்தியே பேசல, நம்மள பத்தியே பேசாதீங்க. நான் சொன்னது வந்து அந்த சங்கீர்த்தனோட குவாலிட்டி ஒன்னா இல்ல வேற வேறையா? ஒன்னேதான் மாதாஜி. ஒன்னேதான். ஓகே, வேற வேறன்றவங்க யாரு? ஒன்னேதான் மாதாஜி. வேற வேறன்றவங்க யாரு? யாருமே இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு क्वेश्चन புரியல மாதாஜி. சங்கீர்த்தன் இப்ப பண்றாங்கல்ல, we are doing சங்கீர்த்தன். கேக்குறோம், ஸ்ரவணம் கேக்குறோம், ரைட்? பேசுறோம். சங்கீர்த்தன் ஒண்டி இல்ல, ஸ்ரவணம் அண்ட் கீர்த்தன் வச்சுக்கோங்க. கேக்குறோம், பேசுறோம். இப்போ அதுக்கும் நம்ம பாபா ஸ்டேஜ்ல பிரேமா ஸ்டேஜ்ல இருக்கிறதுக்கும் நம்மள டிஃபரன்ஸ் இருக்கு, அதுல டவுட்டே இல்ல. ஆனா அந்த சங்கீர்த்தன்ன்றோம் இல்ல நம்ம ஸ்ரவணம் கீர்த்தனம் பண்றோமே, அதுக்கு டிஃபரன்ஸ் இருக்கா இல்லையா? ஓகே, அது வந்து டிவோட்டிஸோட பண்ணும்போது கண்டிப்பா டிஃபரன்ஸ் இருக்குமா? டிவோட்டிஸ் பத்தியே பேசல. அகைன் யூ ஆர் பிரிங்கிங் இட் டு அவர் பிளாட்ஃபார்ம். நம்ம பிளாட்ஃபார்மே நான் சொல்லல, நான் வெறும் சங்கீர்த்தனுக்கு சொல்றேன். இப்போ நான் சொல்ற ஒரு கான்செப்ட் எடுத்துக்கோங்க. பாதாம் அல்வா பிரேமா மாதாஜி பண்றதுக்கும் பத்மா மாதாஜி பண்றதுக்கும் டிஃபரன்ஸ். ஓகே, வேணாம். பிரேமா மாதாஜி பண்றதுக்கும் கலாவதி மாதாஜி பண்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா இல்லையா? இருக்கும் மாதாஜி. ஏன் இருக்கும்? ஏன்னா 2 பேருடைய ஒரு அந்த மென்டாலிட்டி, அவங்க பாவம் வேற மாதாஜி. எப்படி ரைட், கரெக்ட், வந்துட்டீங்க. சோ பேசிக்கலி அவங்க இன்கிரீடியன்ஸ் எல்லாம் கூட இப்போ நானே வந்து 2 பேருக்கும் வேற குவாலிட்டி வாங்கி கொடுக்குறேன். கல்லாவதி மாதாஜிக்கு லோக்கலா சீப்பா பாதாம் வாங்கி கொடுக்குறேன், சக்கரை கொடுக்கல, எல்லாம் ரேஷன் கடையில இருந்து கொடுக்குறேன். பிரேமா மாதாஜிக்கு சூப்பர் பாதாம் காஸ்ட்லி சக்கரை எல்லாம் வாங்கி கொடுக்குறேன். டிஃபரன்ஸ் இருக்குமா இல்லையா? இருக்கும் மாதாஜி. கைப்பக்குவம்ன்றது இருக்கும். அது அவங்க செய்யற பாவத்துல செய்யறப்ப அதுல கண்டிப்பா வித்தியாசமே வராது மாதாஜி. இல்ல ஒன் செகண்ட் ஸ்ட்ரிக்ட் क्वेश्चन கொண்டு ஆன்சர் பண்ணுங்க. நிறைய பேர் என்ன ப்ராப்ளம்னா ரொம்ப அட்வான்ஸ் திங்க் பண்றீங்க. क्वेश्चन கொண்டு ஆன்சர் மாதாஜி. டிஃபரன்ஸ் இருக்கும். இருக்கு மாதாஜி. ரைட், நான் கலாவதி மாதாஜி உங்களுக்கு நான் கேவலமான ஐட்டம்ஸ் வாங்கி கொடுக்குறேன், நீங்க நல்ல பாவத்துல பண்ணி எனக்கு கொடுங்க, நீங்க சாப்பிடுறீங்க, எப்படி இருக்கும்? டெஃபினட்டா டிஃபரன்ஸ் இருக்கும். எதுக்குன்னு சொல்றேன்.
கலாவதி மாதாஜி சொன்ன ஆன்சரும் கரெக்ட் பார்ஷியலி. எதுக்குன்னா நம்ம பௌதிகத்துல இருக்கோம். இதே தெய்வீகத்துல போய் பண்ணீங்கன்னா ப்ராப்ளம் இருக்காது. ஆனா பௌதிகத்துல இருக்கிறதால நம்ம எல்லாம் வைதி சாதனை பண்ணாலும் நம்ம பௌதிகத்துல இருக்கிறதால நம்ம கேட்கிற காது எல்லாமே ஸ்டில் மெட்டீரியல். புரியுதுங்களா? பௌதிக காதுல கேட்டுட்டு இருக்கோம். பௌதிக ஐயோ மாதாஜி அப்ப பிரேம பக்தியில ஒண்டி நம்ம பௌதிக ஆமா மாறும், ஸ்பிரிச்சுவலைஸ் ஆகும் எல்லாமே. அதனால அந்த ஸ்ரவணம் கீர்த்தனமும் எஃபெக்ட் இருக்கும். அச்சோ மாதாஜி அதனாலதான் மாதாஜி எனக்கு ஸ்ரவணம் கீர்த்தனம் கேட்டோம் எஃபெக்ட் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்ல வேணாம். இந்த லெவலுக்கு ஸ்ரவணம் கீர்த்தனம் பண்ணா அந்த லெவலுக்கு நம்மளுக்கு நான் உங்களுக்கு ஒண்ணு சொன்னேன், நம்ம வைத்தியில இருந்து ராகானுகா பண்றதுக்கு ஏதோ ஒண்ணு வரணும். நம்மளுக்கு என்ன வரணும்? வைத்தியில இருந்து ராகானுகா ஆகணுமா வேணாமா? நம்ம ஆகணும் மாதாஜி. அதுக்கு 2 வேணும். ஒண்ணு என்ன வேணும்? அதுல வந்து ஒரு ருசி வேணும். டெடிகேஷன் மாதாஜி. ஸ்ரத்தா வேணும் மாதாஜி. ஓகே ஸ்ரத்தா எல்லாம் இதுக்கு அப்பதான் வைத்தியே பண்ண முடியும். ராகானுகாக்கு எதுக்கு? சாது சங்கமா மாதாஜி. அதெல்லாம் வைதிக்கே வேணுமே. ஐ எம் டாக்கிங் அபௌட் ராகானுகா. அதுல ஒரு ஈடுபாடு வேணும் மாதாஜி, ருசி வேணும். ஒருத்தர் கூட என் கிளாஸ் கேட்கலன்னு கேட்கறச்சே ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கு. அதுவும் ராகானுகா எவ்வளவு ஆசையா நான் பேசிட்டு இருக்கேன். பிரேமை மாதாஜி. பிரேமை வரத்துக்கு பிரேமை இஸ் வெரி லாஸ்ட். பிரேமை வரத்துக்கு முன்னாடி ராகானுகா வரணும். அதுக்கு எல்லா ஆன்சர்ஸும் வெரி க்ளோஸ். ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லியிருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன். நான் ஆல்ரெடி ஆன்சர் பேப்பர் லீக் பண்ணிட்டேன். நம்பிக்கை மாதாஜி இல்ல அது ஓகே, அது ஆல்ரெடி இருந்தாதான் வைத்தி பண்ணணும். நிஷ்டை வேணும். நிஷ்டை அண்ட் ஸ்டேஜஸ் விடுங்க. பட் சம்திங் எல்லாம் ஓகே எவ்ரிதிங். அந்த ராகானுகா மூவ் ஆகணும்னா we need 2 things. ஒன்னு வந்து சாதனா, டெடிகேஷன் சாதனை வேணும். பிளஸ் பக்தியில ரொம்ப ஆழ்ந்த இதுல செய்யணும் மாதாஜி. கன்சிஸ்டன்சி அண்ட் டெடிகேஷன் மாதாஜி. அதெல்லாம் சாதனை. அதான் சாதனையில பியூரிட்டில நீங்க சொல்ற எல்லாம் கேட்டகரி வரும். பிளஸ் சாது சங்கம். காம பக்தி வேணும். அது எதுக்கு that's all part of sadhana. பிளஸ் நான் உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சி அண்ட் சொல்றேன், டெடிகேஷன் மாதாஜி. மாதாஜி ஐஸ்வர்யா பாவமா மாதாஜி. நோ எல்லாமே சாதனா. இப்ப வந்து பிளஸ் என்னன்னா எல்லாமே நம்ம கையிலேயே கண்ட்ரோல் வச்சுக்க கூடாது, கொஞ்சம் விடணும் மத்தவங்களுக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா நம்ம ராகாத்மிகா பக்தர்கிட்ட இருந்து மர்சி அப்படியே இறங்கணும். அப்பதான் நம்ம ராகா நுகாக்கு போக முடியும். ராகா நுகான்னா என்ன? ஃபாலோ பண்றதுதான். அப்படியே நான் டார்கெட் போட்டு ராகா நுகா யார டார்கெட் பண்றது இந்த கோபி வச்செல்லாம் நான் பிளான் போட முடியாது. ரைட்? நிறைய பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க. அப்படியும் பண்றவங்க இருக்காங்க. பட் என்னதான் பண்ணாலும் அந்த ராகாத்மா பக்தி போனோம்னா நம்மளுக்கு ஒரு மர்சி வில் டிசெண்ட் மேல இருந்து வரும். அது வந்தா நம்ம எல்லாம் ராகானுகா பக்திக்கு போவோம். அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு ஸ்டேஜ் நம்ம தாமோதர் லீலா சொன்னோம்ல 2 இன்ச் 1 இன்ச் நம்ம பண்ண முடியும். அந்த 1 இன்ச் என்னன்னா சாதனா. கிளியரா? சோ பேசிக்கலி ராகானுகா பாவா ஸ்டேஜுக்கு போனோம்னா அந்த ஸ்ரவணம் கீர்த்தனம் இஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட். ஏன்னா அங்கிருந்து வர அந்த ஸ்ரவணம் இட் வில் பி வெரி பியோர் இயர்ஸ் பியோர் மவுத். இப்ப நம்மளுக்கு இல்ல. அதனாலதான் நம்ம சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் கிளீனிங் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. கிளியர்? நெக்ஸ்ட் அத நோட் பண்ணிக்கோங்க. ராகானுகா பக்தி ஈக்குவல் டு சாதனா பிளஸ் மேல இருந்து ஒரு ஆரோ கீழே போட்டுக்கோங்க. போட்டிருக்கேன் பாருங்க மாதாஜி. வைதிக பக்தி ஐஸ்வர்ய பாகம் துவாரகா போகலாம். வேதங்களில் கிருஷ்ணர் முதல் கடவுள். ஸ்லோகத்தில் கிருஷ்ணா பலராமா ராதாராணியுடன் கிருஷ்ணர் இருக்கிறார். ராதா அனுகாதா பக்தி அன்புடன் இவர்கள் பூலோகம். பாவ பக்தி நாரதர் போட்டிருக்கு. வைதிக பக்தி ஒரு இலையின் மறுபக்கம் ரப்பராக இருக்கும். ராகானுகாத பக்தி சாப்டாக இருக்கும் பகுதி. ராகானுகாத பக்தி 2 பக்கமும் ஒரு சேராக இருந்தால்தான் 2 பக்தி ஒரே மாதிரியாக சேரும். ராகானுகாத பக்தி மிகவும் ருசி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ்லி ரிட்டன். ஆனா கொஞ்சம் என்னன்னா ரொம்ப அட்வான்ஸா இருக்குல்ல மாதாஜி. சோ எல்லாருக்கும் புரியுமான்னு தெரியாது. அதனாலதான் நான் சிம்பிளா நீங்க சொல்லிதான் எழுதி வச்சிருக்கேன் மாதாஜி. நீங்க சொன்னதுதான் எப்பயும் எழுதி வச்சிருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரம ஆவேஷ பிரபு ஐலா நிஜ காரா ஏயி மாதா லீலா காரே கௌராங்க சுந்தரா. பிரபு ஐலா நிஜ காரா ஈமாதா லீலா கரே கௌரங்க சுந்தரா. மொழிபெயர்ப்பு. மிகுந்த பரவசத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது இல்லத்திற்கு திரும்பினார். இந்த வழியில் கௌரங்கா சுந்தரர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பல்வேறு பொழுதுபோக்குகளை நிகழ்த்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதோட நம்ம நிறுத்திக்கலாம். தாரணேஷ் மேம் வந்துட்டாங்க.
ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் மாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव जय, श्रीला प्रभुपाद जय, नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे. मैम